ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு நியூ டிசைன் செமி டெசர் சாரீஸில் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் கோல்டன் ஜெரி டைப்பில் இருக்கும். சாஃப்டாக இருக்கும் இந்த ஃபேப்ரிக்கு. இது எப்பவும் வர ஃபேப்ரிக் தான், பட் டிசைன் இப்போ சேஞ்ச் வந்திருக்கு, நியூவாக வந்திருக்குது. இது பாருங்கள், ஷாரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பிளாக் காம்பினேஷனில் வந்துடும். பல்லு எல்லா சாரிக்கும், ஆல் அவுட் சாரிக்கும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிசைன் வரும். அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், எல்லா சாரிக்கும் இந்த மாதிரி லைன் பேட்டர்னில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பார்த்துக்கலாம். ஒரு க்ரீனு, எல்லா காம்பினேஷனும் செம்மையாக இருக்கு பாருங்க. எல்லாம் ஒரு பட் சாரியில் ஒரு காம்பினேஷன் தான். ப்ரைஸும் உங்களுக்கு 745 இந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ப்ளூ அண்ட் லேவெண்டர் பார்டர்லாம் இருக்காது சாரியில் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிளெயின் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு க்ரீன் இருக்கு அண்ட் ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா நல்ல காம்பினேஷன். அண்ட் லாஸ்ட் இது ஒரு காம்பினேஷன். ஓகே, இதாங்க, இதெல்லாம் இதோட ப்ரைஸ் வந்து 745 தான், அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். புக் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.